ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் ரெடிமேட் ரோட்டார் நம்ம சீலிங் ஃபேனில் வரக்கூடிய ரோட்டாரை வந்து மல்டிமீட்டரை யூஸ் பண்ணி எப்படி நம்ம செக் பண்ணுறதை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் பேஜ்லேயுமே இதை வந்து எது ஸ்டார்டிங் எது காமன்றதை மல்டிமீட்டர் யூஸ் பண்ணி செக் பண்ணி ஒரு வீடியோவும் கொடுத்துருக்கோம். இப்போ வந்து கண்டினியூட்டி செக்கிங் மட்டும்தான் பண்ண போகிறோம். அதுக்கு மீட்டரை கண்டினியூட்டி மோடில் போட்டு ஃபங்க்ஷன் அமைக்கி சவுண்ட் மோடில் போட்டுக்கிட்டோம். இப்போ பாருங்கள், 2 பேர் ஸ்டார்ட்னா சவுண்டு வருது. அதே நேரத்தில் வேல்யூ 0 காட்டும். ஃபஸ்ட்டு வந்து சும்மா ஜஸ்ட்டு வந்து பாடி டு பாடி வைக்கிறோம். பாடி டு பாடி ஆல்ரெடி வந்து நமக்கு வந்து கண்டினியூட்டி தான் வரும். ஜஸ்ட் செக் பண்ணுறோம். நெக்ஸ்ட் வந்து ரெட்டு டு பாடி வைக்கிறோம். ரெட் ஒயரும் பாடி வைக்கும்போது சவுண்டு வரல. நெக்ஸ்ட் வந்து ரெட்டுக்கும் பிளாக்கும் இடையில் செக் பண்ணும்போது எதுவும் கண்டினியூட்டி சவுண்டு வரல. ரெட்டுக்கும் எல்லோவுக்கும் சவுண்டு வரல. பாருங்கள், சவுண்டு எதுவும் வரல. நெக்ஸ்ட் என்ன பண்ணோம், பிளாக் ஒயருக்கும் பாடிக்கு வைக்கிறோம். சவுண்டு ஷார்ட் காட்டுச்சுன்னா உங்களுக்கு சவுண்டு வரும். நெக்ஸ்ட் வந்து எல்லோவையும் வைக்கும்போது வந்து நமக்கு பாடி ஆகலை. ஸோ இந்த ரோட்டர் வந்து நல்லா தான் இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கங்க. தேங்க்யூ.